ஓகே கைஸ், ஐம் பேக் வித் another வீடியோ. ஹோப்ஃபுல்லி எல்லாருமே சந்தோஷமாக ஜாலியாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு இந்த vlog எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக நிஞ்சா 650 டெலிவரி எடுத்திருப்போம். அது உங்களுக்கும் நல்லா தெரியும். அந்த வீடியோக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி vlog ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த vlogக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஓகே, அதெல்லாம் ஃபைன். இப்போது எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஜேஎன்பி மோட்டார்ஸ் தான் போயிட்டுருக்கேன். எதுக்குன்னா, நெஞ்சாவோட நம்பர் பிளேட் வந்துருச்சு. அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் ஒரு சில இஷ்யூஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். பாண்டிச்சேரி போகும்போது தான் அதை நோட் பண்ணோம். அந்த ஒரு சில இஷ்யூஸ் எல்லாம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மக்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மட்டும் ப்ரெஸ் பண்ணுறேங்க. மில்க்குக்கு சாப்பாடு போட வேண்டிய டைம் இது. சூப்பர் பைக்ஸுக்கெலாம் பவர் தான் யூஸ் பண்ணணுமா? நார்மல் பெட்ரோல் யூஸ் பண்ணக்கூடாதா? சூப்பர் பைக்ஸ் யாராவது வச்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ரைடு போகிறோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் பவர் இருக்குமா அப்படின்னா சந்தேகம் தான் இல்லையா? ஸோ அதனால தான் எனக்கும் ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ கியர்ஸ் சென்னை பார்த்துருப்பீங்க, ஈகாட்டு தாங்கல்ல இருக்குது. ஸோ அந்த பக்கம் வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஹெல்மெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. என்னடா புது பைக்கு அதுக்குள்ளே என்னடா உங்களுக்கு இஷ்யூஸு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. புது பைக்காக இருந்தால் என்ன இஷ்யூ வராதா? ஐயோ இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது ப்ரோ. ஆல்டர்னேட்டாக ரூட் எதாவது இருக்கா? ஆல்டர்னேட்டாக ரூட் எதாவது இருக்கா? அவரோட மண்டை எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ. அது வெனாமஸ் தானே? வெனாமஸ் தானே? மேலே இருக்கிறது நல்லா இருக்கு. மேலே இருக்கிறது நல்லா இருக்கு. எல்லாரும் கேட்குறது எடுத்த வாய்க்கு ப்ரோ மைலேஜ், ப்ரோ மைலேஜ், ப்ரோ மைலேஜ். சூப்பர் பைக் எடுத்துகிட்டு மைலேஜ்லாம் எதிர்பார்க்கவே கூடாதுங்க, எதிர்பார்க்கக்கூடாது. ஓகே, இப்போது விஷயம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். வண்டி டெலிவரி வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேவே நாங்கள் பாண்டிச்சேரி போனோம். அது ஒரு சடனாக அன்எக்ஸ்பெக்டடாக பிளான் பண்ணி தான் போனோம். போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் காலனியில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்தோம். அதெல்லாம் ஓகே ஃபைன். ஆனால் நாங்கள் என்ன அங்கே வண்டி ட்ரைவ் பண்ணும்போது ஃபீல் பண்ணோம் அப்படின்னா, மேபி இது ஒரு சூப்பர் பைக்கில் இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. மேபி யாராவது 650 இல்லை ஒரு ஹையர் சிசி பைக் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கியர் போடும்போது ஃபர்ஸ்ட் கியர் போடும்போது சவுண்ட் எப்படியும் ஹெவியாக வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா வீடியோஸ் பார்த்துருக்கேன் ஒரு சிலது. ஆனால் கியர் அப் ஷிஃப்ட் பண்ணும்போதும் சரி, டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போதும் சரி ரொம்ப சவுண்டாக இருக்குது. டப்பு டப்பு டப்புன்னு அது ஒரு மாதிரி ஜர்க் ஆயிடுச்சு. என்னடா எப்பயும் ஃபர்ஸ்ட் கியர் போடும்போது அந்த மாதிரி தானே சவுண்டு கொஞ்சம் ஹெவியாக வருது, எந்த கியர் போட்டாலும் இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஹையர் பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அது ஒரு இஷ்யூவா. நெக்ஸ்ட்டு என்னன்னா, அந்த இன்ஜின்லேருந்து அந்த எக்ஸாஸ்ட் வரும்ல, அந்த எக்ஸாஸ்ட்டில் வந்து ஒரு மாதிரி ஆயில் லீக் ஆகி அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் ட்ரைவ் பண்ணும்போது தான் பார்த்தோம். அண்ட் தென் அதுக்கப்புறம் இந்த கீ நிஞ்சாவில் இங்கே தானே இருக்கும். ஏன்னா கோப்ரோன் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன்ல, ஆமாம் அந்த இடத்துல தானே கீ போடுறதுக்கு இருக்கும் நிஞ்சாக்கு. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கீ செட்டு அப்படி டோட்டலாக ஒரு மாதிரி ஆடிட்டே இருக்குது. நல்ல வேலை சிக்னலில் மாட்டல. நெக்ஸ்ட்டு அந்த சாரி கார்டு இருக்குல்ல, அந்த சாரி கார்டை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. பாண்டிச்சேரியிலலாம் யாருமே ஹெல்மெட் போடவே இல்லை, எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை போல் இருக்குது. ஆனால் அழகாக எல்லோரும் டிராஃபிக்கை மதிக்கிறாங்க. நாங்கள் அங்கே போனதுலேருந்து பார்க்குறோம் யாருமே ஹெல்மெட் போடல. சும்மா அவங்க மாட்டுக்கு ஜாலியாக சிங்கிளாக போனாலும் சரி, டபுளாக போனாலும் சரி ஹெல்மெட்டே போடல. ஆனால் சென்னையில் தான்
அதுவும் அடிக்கிற இந்த வெயிலுக்கு ஹெல்மெட்டை போட்டுட்டு முடியலை, சத்தியமாக முடியலை. இந்த கவாசாக்கி இருக்குல்ல, இந்த கவாசாக்கி மட்டும் எதுக்கு இவ்வளோ கஞ்ச பசங்களாக இருக்காங்கன்னு தெரியல. எஸ், ஒரு ரீசனாக தான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். வண்டி வேலை முடிஞ்சிட்டு நம்ம கிளம்பும்போது சொல்கிறேன். ஏன்னா 1000SX சூப்பரான வண்டி, நல்லா மாடு மாதிரி இருக்குது. நாங்கள் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா Z900 எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் அந்த பக்கம் வந்து காட்டுறேன். ஒரு மாதிரி ஃபுல்லாக க்ரீனாகவும் இல்லாமல் ஃபுல்லாக பிளாக்காகவும் இல்லாமல் ஒரு ஆஷ் கலர், ஆஷு, க்ரீனு, பிளாக்கு மூணுமே மிக்ஸ் பண்ண ஒரு கலர், பயங்கரமாக இருக்கலாம். அண்டு நாங்கள் வரும்போது கூட அந்தளவு கலெக்ஷன்ஸ் தான் உள்ளே எதுவும் இல்லை. ஆனால் இப்போ வந்து என்னென்ன தெரியுமா இருக்குது பைக்ஸு. இங்கே 300 நிஞ்சா 300, அது நிஞ்சா 400, அது 650லே நேக்கடு வெர்ஷன். அங்கே ப்ரோ நிற்கிறாருல, அது 650லே வந்து நேக்கடு வெர்ஷன். அது அந்தாண்ட லாஸ்ட்டில் இருக்க பைக்கும் வந்து 400. இங்கே பார்த்தீங்கன்னா நேக்கடு, வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபேரிங், ஃபுல் ஃபேர்டு பைக்கு. ஸோ ஃபைனலாக வந்த வேலையில் ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. நம்பர் பிளேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். வண்டி நல்ல கான்ட்ராஸ்ட், TN11BC 5511. ஸோ ஃபைனலாக வந்த வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. சொல்கிறேன் என்ன விஷயம் அப்படின்னு. போலாமா? இவர் தான் அந்த உயர்ந்த மனிதர், நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்ட் இருக்கிற ஒரு பர்சன். எல்லா சூப்பர் பைக் ஷோரூமும் கஞ்சத்தனமாக தான் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. எல்லாத்தையும் சொல்கிறேன்னா இல்லை, சரி என் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். கவாசாக்கி மட்டும் சொல்லுவோம். ஏன்னா ஒரு பெரிய அமௌண்ட் போட்டு பைக் எடுக்கிறோம், ஒரு ஜூஸு, ஒரு டீ, காஃபி எதுவுமே கொடுக்கலங்க அன்றைக்கெலாம். ஆனால் ரொம்ப எக்ஸாஸ்ட்டாக இருந்தோம். ஸோ ஹோப்ஃபுல்லி வந்த வேலை சிலது முடிஞ்சுது, சிலது இல்லை, ஒரே ஒரு வேலை தான் முடிஞ்சுது. நம்பர் பிளேட் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் இருக்க அந்த சாரி கார்டெலாம் வந்து ஒரு எப்படின்னா ஒரு கிளாம்ப் ஒன்று வரும். கிளாம்ப் மெயின்ஸ் எப்படின்னா போல்ட்டு, அந்த போல்ட்டு ஒன்று மிஸ் ஆகும். ஸோ அதனால் சர்வீஸில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அண்ட் இன்னொன்று என்னென்னா, இது யாராவது நிஞ்சா இல்லை ஏதாவது ஒரு சூப்பர் பைக், ஏதாவது ஃபுல் ஃபேட் சூப்பர் பைக் வச்சுருந்தீங்க அப்படின்னா, விச் மீன்ஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஃபாக் லைட்டு ப்ரொவிஷன் எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஆனால் ஃபாக் லைட் வைக்கணும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி யாராவது அது மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இன்னொன்று என்னென்னா, அந்த கீ ஹோல்டரு அப்படியே ஆடுதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படி தான் ஆடுமா. இன்னொரு 650 ஒன்று உள்ளே இருந்துச்சு, அந்த வண்டி இதுவும் காம்சாப்பில் அதுவும் அப்படி தான் ஷேக் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஏன்னா மேலே இருக்கிறது வந்து ஒரு சின்ன ரப்பர் கார்ட் மாதிரி தான், அதனால் நோ இஷ்யூ ப்ரோ அப்படின்ட்டாரு. ஆனால் அந்த ஆயில் லீக்கேஜ் சொல்லியிருந்தால அதுவும் அதே மாதிரி தான். செயின் லூப் அடிச்சுட்டு அது ஒழுங்காக க்ளீன் பண்ணவே இல்லை போல். அது மேலெலாம் இல்லை, ஒரு சில இடத்துல ஒட்டிட்டு அப்படியே ட்ராப்பாக விழுந்திருக்கு போல் இருக்குது. அதனால் அதையும் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சர்வீஸ் போகும்போது தான், அம்பத்தூர் போகும்போது தான் மற்ற வேலைகள் முடிக்கணும். இப்போ போயிட்டு சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக கிளம்புறோம். நம்ம வண்டியிலையும் குட்டி குட்டி வேலைகள் இருக்குது. ஏன்னா வண்டி வாங்கி பெருசாக எந்த ஒர்க்கும் பண்ணலை, மாடிஃபிகேஷன்ஸ் தவிர. ஸோ எஸ், நம்ம வண்டி ஓனர்ஷிப் ரிவ்யூ ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அது ஆல்ரெடி எடுத்துட்டேன், ஆனால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த வீடியோக்கு அப்புறம் மேபி அந்த வீடியோ வரும். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டி சூப்பராக இருக்குல்ல, பார்த்தீங்களா?
ஆனால் நாங்கள் சூஸ் பண்ணது ஃபஸ்ட்டு 3 நம்பர் இல்லை லாஸ்ட்டு 3 நம்பர் ஒரே மாதிரி இருக்கணும் தான். பட்டு நினச்சதெல்லாம் நடந்துருமா என்ன? 555 இல்லை 5111 அந்த மாதிரி தான் நான் சொன்னேன். ஆனால் 555 பிடி கம்பெனி 555 பிடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, பிடி கம்பெனி வருமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வேணான்னோம். அப்புறம் 5111 அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். அதுக்கப்புறம் சரி ஓகே 5511 வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே சூஸ் பண்ணிட்டோம். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க மக்களே. அண்டு நான் கேட்ட சில சஜஷன்ஸ்க்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஆன்சர் சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு பெருசாக தெரியல அதை பற்றி. hope you guys like the வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. and see you people in the next video. Take care, love you all, tata bye bye. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மேபி அது என்னோடய அயன்மேனோட ஓனர்ஷிப் ரிவ்யூ அந்த வீடியோவாக கூட இருக்கலாம். டாட்டா மக்களே.